Next question number 3 பார்க்கலாம். If square root of 2 is equal to 1.414 and square root of 3 is equal to 1.732, find the value of 4 by 3 square root of 3 minus 2 square root of 2 plus 3 by 3 square root of 3 plus 2 square root of 2. So, இதோட total value, full value வந்து கேட்டுக்காங்க. இங்க square root of 2 கும் square root of 3 கும் இருக்கிற value வந்து கொடுத்துருக்காங்க. இதில square root of 2 கும் 3 கும் value வந்துச்சுனா, அதுக்கு பதிலா இந்த value நம்ம போட்டுட்டு நம்ம answer கண்டுபிடிக்கணும். So, first வந்து 4 by 3 square root of 3 minus 2 square root of 2 கு நம்ம rationalize பண்ணியில்லாம். So, 4 by 3 square root of 3 minus 2 square root of 2. So, இது a minus b இருக்கு, நம்ம இது a plus b நம்ம மாத்தலும். Okay, into 3 square root of 3 plus, இங்க minus இருக்கத நம்ம plus மாத்திரும். 3 square root of 3 plus 2 square root of 2 by 3 square root of 3 plus 2 square root of 2. So, இது நம்ம இப்ப 4 ஆல multiply பண்ணனும். Okay, so 4 bracketல 3 square root of 3 plus 2 square root of 2 by இங்க நம்ம identity நம்ம use பண்ணும் a plus b a minus b இருக்கு இது நம்ம a squared minus b squared நம்ம மாத்தும் அப்ப 3 square root of 3 whole squared minus 2 square root of 2 whole squared இங்க whole squared அப்படின்றது 3 கும் இருக்கு square root of 3 கும் இருக்கு 3 whole squared square root of 3 whole squared இருக்கு, okay? So, first வந்து இங்க நம்ம multiply பண்ணிலாம், 4 ஓட multiply பண்ணிலாம். அப்ப 4 into 3, 12, 4 into 3, 12, square root of 3, okay? Plus, இங்க 4 into 2, 8, 8 square root of 2, by, இங்க வந்து 3 whole squared square root of 3 whole squared. 3 whole squared இக்கு 9 வரும். Okay. அப்ப 9 into இங்க square root of 3 whole squared இருக்கு. சு நம்ம இங்க 3 போட்டலாம். Minus இங்க 2 into 2 4. 4 into square root of 2 whole squared இக்கு 2. Okay. அப்ப 12 square root of 3 plus 8 square root of 2. By, இங்க 9 into 3, 27, minus 4 into 2, 8, okay, so இப்ப, 12 square root of 3, plus 8 square root of 2, by, இங்க 27, minus 8, 19, okay, so இது part 1 ஓட answer, okay, so part 2, இங்க இருக்கு பாருங்க, இதுக்கு வந்து நம்மை first rationalize பண்ணியில்லாம், so இங்க 3 by, 3 square root of 3 plus 2 square root of 2 இருக்கு. So, இது a plus b இருக்கு நம்ம இது a minus b எழுதுனும். அப்ப, 3 square root of 3. இங்க plusல இருக்கு, so minus எழுதுனும். Minus 2 square root of 2 by 3 square root of 3 minus 2 square root of 2. So, இது இப்ப நம்ம 3 ஆல multiply பண்ணிருந்தும். Okay? அப்ப, 3 bracket 3 square root of 3 minus 2 square root of 2. Close the bracket. By. இங்க a plus b, a minus b இருக்கு. சு நம்ம இங்க identity நம்ம யூஸ் பண்ணனும். So, 3 square root of 3 whole squared minus 2 square root of 2 whole squared. Okay. So, இப்ப நம்ம 3 ஓட multiply பண்ணில்லாம். So, 3 into 3, 9. 9 square root of 3 minus 3 into 2, 6. 6 square root of 2. By. இங்க 3 whole squared இருக்கு, so 3 squared இருக்கு 9, இங்க வந்து square root of 3 இருக்கு, whole squared இருக்கு வெரும் 3, okay, இங்க வந்து 2 whole squared இருக்கு, 2 whole squared இருக்கு 4, இங்க square root of 2 whole squared இருக்கு வெரும் 2, அப்ப 9 into 3, 27, so 27, இங்க 4 into 2, 8, அப்ப 27 minus 8, 19, இது second part உடது, okay, So, இப்ப first part உம் second part இருக்கு. இந்த first part இது second part. இது நெண்டை நம்ம இப்ப add பண்ணனும். So, first partுக்கு என்ன answer வந்திருந்தது? 12 square root of 3 plus 8 square root of 2 by 19 plus இங்க plus சொல்லி இருக்காங்க. So, plus add பண்ணனும். இப்ப second part. Second part குரியது இங்க 9 square root of 3 minus 6 square root of 2
by 19. இப்ப 19 வந்து denominator same இருக்கிறதுனால மொத்தமா நம்ம ஆட் பண்ணிடலாம். By 19 இங்க வந்து 12 square root of 3 plus 8 square root of 2 plus 9 square root of 3 minus 6 square root of 2. இப்ப பாத்தீங்கன்னா square root of 3 இருக்கு, இங்கேயும் square root of 3 இருக்கு. ஸோ நம்ம இதை ஸ்கொயர் ரூட் ஆஃப் த்ரீயை காமனாக போட்டுட்டு இந்த 12 9 நம்ம ஆட் பண்ணிடலாம். ஸோ 12 plus 9 21 ஸ்கொயர் ரூட் ஆஃப் 3. ஓகே, ஸோ இங்கே ப்ளஸ் 8 இருக்குது, ஸ்கொயர் ரூட் ஆஃப் 2 இருக்குது, இங்கேயும் ஸ்கொயர் ரூட் ஆஃப் 2 இருக்குது. ஸோ இதை ரெண்டையும் நம்ம ஆட் பண்ணிடலாம், இது ரெண்டையும் நம்ம ஆட் பண்ணலாம். ஆனால் இங்கே மைனஸ் 6 இருக்குது, இங்கே ப்ளஸ் 8 இருக்குது. ஸோ ப்ளஸ் 8 இருக்குது, மைனஸ் 6 இருக்குது. ஸோ இதை நம்ம சப்ராட் பண்ணணும். ஸோ ப்ளஸ் 8 மைனஸ் 6 வெறும் 2 வரும், ஆனால் ப்ளஸ் 2ல் வரும், ப்ளஸ் 2 இங்கே ஸ்கொயர் ரூட் ஆஃப் 2 டிவைடட் பை 19. இப்போ இங்கே ஸ்கொயர் ரூட் ஆஃப் 3 கூடிய வேல்யூ வந்து கொடுத்துருக்காங்க 1.732. இங்கே ஸ்கொயர் ரூட் ஆஃப் 2க்கு வந்து 1.414 இருக்குது. ஸோ அதை நம்ம ரீப்ளேஸ் பண்ணணும் ஸ்கொயர் ரூட் ஆஃப் 3க்கும் ஸ்கொயர் ரூட் ஆஃப் 2க்கும். ஓகே, ஸோ இப்போ நம்ம ரீப்ளேஸ் பண்ணணும். இந்த ஸ்கொயர் ரூட் ஆஃப் 3க்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்க வேல்யூ 1.732. அப்போ 21 into 1.732. ஓகே, அதோட வேல்யூ வந்து நம்ம இப்போ ரீப்ளேஸ் பண்ணியாச்சு. ப்ளஸ் 2 into ஸ்கொயர் ரூட் ஆஃப் 2க்கு 1.414 கொடுத்துருக்காங்க டிவைடட் பை 19. ஸோ இதை நம்ம மல்டிப்ளை பண்ணி 19 டிவைட் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி நம்ம டிவைட் பண்ணோம்னா 2.06316. இதை நம்ம அப்ராக்சிமேட்டாக எழுதணும்னா 2.063 அப்ராக்சிமேட்டாக நம்ம ஆன்சர் எழுதலாம். ஓகே, நெக்ஸ்ட். ஸோ இதுக்கு 2.063 வரும் ஆன்சர், 2.063. ஓகே, நெக்ஸ்ட் க்வெஸ்சன் நம்பர் 4 பார்க்கலாம். சிம்பிளிஃபை ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஏ க்யூப் பி ரேஸ் டு தி பவர் 4 இன்டூ க்யூப் ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஏ ரேஸ் டு தி பவர் 4 பி க்யூப் கொடுத்துருக்காங்க. ஓகே, இதை நம்ம சிம்பிளிஃபை பண்ணணும். ஸோ ஏ ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஏ க்யூப் பி ரேஸ் டு தி பவர் 4 இன்டூ இங்கே டாட் கொடுத்துருக்காங்க, இங்கே டாட் கொடுத்துருந்தா அது இன்டூன்னு அர்த்தம், மல்டிப்ளைன்னு அர்த்தம். ஓகே, ஸோ க்யூப் ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஏ ரேஸ் டு தி பவர் 4 பி க்யூப். ஓகே, ஸோ இங்கே இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அதுக்கு ஸ்கொயர் ரூட் ஆஃப் இங்கே வந்து உள்ளே வந்து 2 இருக்குது. இங்கே எப்படி நம்ம க்யூபுக்கு நம்ம 3 போட்டிருக்கோமோ அதே மாதிரி இங்கே உள்ள 2 இருக்குது டிஃபால்ட்டாக. அப்போ இந்த ஸ்கொயரை நம்ம எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு பதிலாக நம்ம உள்ளே இருக்கிற ஏ க்யூப் பி ரேஸ் டு தி பவர் 4க்கு நம்ம ஏ க்யூப் பி ரேஸ் டு தி பவர் 4க்கு 1/2 நம்ம போடணும். இப்போ nth ரூட் ஆஃப் ஏ இஸ் ஈக்குவல் டு ஏ ரேஸ் டு தி பவர் 1/n இந்த மாதிரி நம்ம போடுவோம். அதே மாதிரி தான் இங்கேயும் இந்த ஸ்கொயர் ரூட்டை நம்ம எடுக்கணும் அப்படின்னா ஏ க்யூப் பி ரேஸ் டு தி பவர் 4 பவர் ஆஃப் 1/2. ஓகே, இந்த 1/2 அப்படின்றது ஏ க்யூபுக்கும் இருக்குது, பி ரேஸ் டு தி பவர் 4க்கும் இருக்குது. ஓகே, மல்டிப்ளை இங்கே க்யூப் இருக்குது, இந்த க்யூப் ரூட் ஆஃபை நம்ம எடுக்கணும் அப்படின்னா நம்ம 1/3 வெளியில் போடணும். ஏ ரேஸ் டு தி பவர் 4 பி க்யூப் பவர் ஆஃப் 1/3. ஸோ இப்போ நம்ம ஒவ்வொருதுக்கும் நம்ம டேர்முக்கும் நம்ம ஒவ்வொருதுக்கும் நம்ம தனியாக 1/2 1/3 எழுதலாம். இப்போ இந்த 1/2 வந்து ஏ க்யூபுக்கு இருக்குது, அப்போ ஏ க்யூப் 1/2 பவர் வந்து 1/2 பி ரேஸ் டு தி பவர் 4 ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு இங்கேயும் 1/2 இருக்குது, மல்டிப்ளை ஏ ரேஸ் டு தி பவர் 4 இங்கே 1/3 இருக்குது. ஸோ 1/3 இங்கே பி க்யூப் க்ளோஸ் த ப்ராக்கெட் 1/3 இருக்குது. இங்கே பவர் ஆஃப் பவர் இருக்குது, ஸோ பவர் ஆஃப் பவரை நம்ம மல்டிப்ளை பண்ணணும். அப்போ ஏ ரேஸ் டு தி பவர் 3 இன்டூ 1/2 பி ரேஸ் டு தி பவர் 4 இன்டூ 1/2 மல்டிப்ளை ஏ ரேஸ் டு தி பவர் 4 இன்டூ 1/3 பி ரேஸ் டு தி பவர் 3 க்யூப்
into 1 by 3. இப்ப நம்ம இத cross-ல multiply பண்ணிக்கலாம். இல்ல multiply பண்ண முடியலனா அப்படியே நம்ம multiply பண்ணிக்கலாம். கட் பண்ண முடியுது. கட் பண்ண முடிஞ்சினா கட் பண்ணலாம் இல்லனா multiply பண்ணலாம். இங்க 3 into 1 3. அப்ப a raised to the power 3 by 2. b raised to the power இங்க 2 இருக்கு 4 இருக்கு. நம்ம 2 table-ல கட் பண்ணிடலாம். அப்ப b squared. ஓகே? Multiply இங்க வந்து கட் பண்ண முடியாது சோ நம்ம multiply பண்ணிடலாம். So a raised to the power 4 by 3. Okay? இங்க b raised to the power 3, 3 நம்ம கட் பண்ணிடலாம். அப்ப வெறும் 3 மட்டும் வரும். சோ இப்போ நம்ம பேஸ் வந்து ஒரே மாதிரி இருந்துச்சுனா எக்ஸ்போனண்ட்ட நம்ம ஆட் பண்ணனும். ஓகே? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ லாஸ் ஆஃப் எக்ஸ்போனண்ட்ல லா நம்ம படிச்சிருக்கோம். a raised to the power m into a raised to the power n is equal to a raised to the power m plus n. ஸோ பேஸ் வந்து ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா இந்த எக்ஸ்போனண்ட்டை நம்ம ஆட் பண்ணிடலாம். ஓகே? மல்டிப்ளேயில் இங்கே மல்டிப்ளேயில் இந்த ஏ வந்து ஒரே மாதிரி இருக்குது, பேஸ் வந்து ஒரே மாதிரி இருக்குது, அதனால் நம்ம எக்ஸ்போனண்ட்டை ஆட் பண்ணிடலாம். அதே மாதிரி பேஸ் வந்து பி வந்து ஒரே மாதிரி இருக்குது, அதனால் எக்ஸ்போனண்ட்டை பியில் இருக்கிற பவரை நம்ம ஆட் பண்ணிடலாம், எக்ஸ்போனண்ட்டை ஆட் பண்ணிடலாம். அப்போ ஏக்கு வந்து 3/2 ரேஸ் டு தி பவர், ஏ ரேஸ் டு தி பவர் 3/2 ப்ளஸ் இங்கே ஏக்கு வந்து 4/3 இருக்கு, 4/3. இங்கே பிக்கு வந்து 2+1. ஓகே? ஸோ இங்கே வந்து நம்ம ஃப்ராக்ஷனில் இருக்குது. நம்ம ஃப்ராக்ஷனில் எப்படி நம்ம நார்மலாக ஆட் பண்ணுவோமோ அதே மாதிரி நம்ம இங்கே ஆட் பண்ணலாம். ஸோ 3/2+4/3. ஸோ டினாமினேட்டர் சேமாக இல்லை, அதனால் எல்சிஎம் எடுத்தோன்னா 6 வரும். ஸோ இங்கே 6 ஆக்கணும்னா நம்ம 3-ஆல் மல்டிப்ளை பண்ணணும். ஸோ 3 3s are 9 ப்ளஸ் இங்கே வந்து 6 ஆக்கணும்னா 2-ஆல் மல்டிப்ளை பண்ணணும். ஸோ 4 into 2 8. ஸோ 9+8 17. ஸோ 17/6. ஸோ ஏ ரேஸ் டு தி பவர் 17/6 இன்டூ பி ரேஸ் டு தி பவர் 3 இஸ் தி ஆன்சர். ஓகே? நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் 5 பார்க்கலாம். ஃபேக்டரைஸ் சொல்லியிருக்காங்க, ஃபேக்டரைஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. கியூப் ஸ்கொயர் ரூட் ஆஃப் 27 மைனஸ் 7 கியூப் ஸ்கொயர் ரூட் ஆஃப் 216 ப்ளஸ் 10 கொடுத்துருக்காங்க. 6th ஸ்கொயர் ரூட் ஆஃப் 64 இங்கே ஸ்கொயர் ரூட் ஆஃப் 121 கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே கியூப் ஸ்கொயர் ரூட் ஆஃப் சொல்லியிருக்கோம். ஸோ நம்ம லாஸ்ட் ப்ராப்ளத்தில் எப்படி நம்ம இந்த கியூப் ஸ்கொயர் ரூட் ஆஃபை நம்ம வெளியில் எடுத்தோமோ அதே மாதிரி நம்ம இங்கே எடுக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த ஸ்கொயர் ரூட் ஆஃப் இங்கே இருக்கிற 27 நம்ம ஃபேக்டர்ஸ் நம்ம எழுதிடலாம். இப்போ ஸோ 27 ப்ரைம் ஃபேக்டர்ஸ் என்ன வரும்? 3 டேபிளில் போகலாம். ஸோ 9 3s are 27 இங்கே 3 3s are 9. ஓகே? அப்போ 3 raised to the power 3. ஸோ கியூப் 3 raised to the power 3. ஓகே? மைனஸ் 7 தனியாக இருக்குது. ஸோ நம்ம இதை ப்ராக்கெட்டில் க்ளோஸ் பண்ணிடலாம். ஸோ நெக்ஸ்ட்டு கியூப் ஸ்கொயர் ரூட் ஆஃப் 216 இருக்குது. ஸோ 216 ப்ரைம் ஃபேக்டர்ஸ் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ ஈவன் நம்பராக இருக்குது, 2 டேபிளில் போயிடலாம். ஸோ இது 1 டைம், இது 0. 8 2s are 16, 2 டேபிள், 5 2s are 10, 4 2s are 8, 2 2s are 4 7, 9 3s are 27, 3 3 3s are 9. ஸோ இதை நம்ம 2 raised to the power 3 இன்டூ 3 raised to the power 3. ஓகே? நெக்ஸ்ட்டு ப்ளஸ் 7 இங்கே 10 ப்ராக்கெட்டில் போட்டலாம். இங்கே 6 ஸ்கொயர் ரூட் ஆஃப் 64 இருக்குது. 6 ஸ்கொயர் ரூட் ஆஃப் 64 இந்த 64 நம்ம ஃபேக்டர்ஸ் கண்டுபிடிச்சிடலாம். 64 ஃபேக்டர்ஸ், 2 டேபிளில் 3 2s are 6, 2 2s are 4, 1 6 2s are 12, 8 2s are 16, 4 2s are 8, 2 2s are 4 1. ஸோ இது 6 டைம்ஸ் வருது. அப்போ 2 raised to the power 6. ஓகே? ப்ளஸ் இங்கே ஸ்கொயர் ரூட் ஆஃப் 121 இருக்குது. அப்போ ஸ்கொயர் ரூட் ஆஃப் 11 into 11. ஓகே? அப்போ 11 into 11 raised to the power 2, 11 ஸ்கொயர். இப்போ வந்து நம்ம ப்ரைம் ஃபேக்டர்ஸாக எழுதியாச்சு உள்ள. இங்கே வந்து இப்போ ஸ்கொயர் ரூட் ஆஃப், கியூப் ரூட் ஆஃப் எல்லாமே நம்ம வெளியில் எடுத்துடலாம். இப்போ கியூப் ரூட் ஸ்கொயர் ரூட் ஆஃப் அப்படின்றத நம்ம 3³ 1/3 நம்ம போட்டலாம். ஓகே? இந்த மாதிரி போட்டலாம். மைனஸ் 7 தனியாக இருக்குது.
இப்போ இந்த க்யூப் ரூட் ஆஃபை நம்ம வெளியில் எடுக்கணும் அப்படின்னா க்யூ 2 raised to the power 3 இந்த க்யூபுக்கு வந்து நம்ம 1/3 இதுக்கும் எழுதணும் இன்டு 3 raised to the power 3 1/3 ஓகே இதுக்கும் எழுதணும் ஓகே ப்ளஸ் ப்ளஸ் 10 ப்ராக்கெட்டில் போட்டுக்கோங்க இங்கே வந்து ஸ்கொயர் ரூட் ஆஃப் 6 square root of 2 raised to the power 6 இருக்குது அப்போ 2 raised to the power 6 ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு 1/6 ஓகே ப்ளஸ் இங்கே வந்து 11 square இருக்குது ஸோ 11 square இங்கே வந்து ஸ்கொயர் ரூட் ஆஃப் இருக்கிறதுனால 1/2 ஓகே ஸோ இப்போ நம்ம மல்டிப்ளை பவர் ஆஃப் பவரை நம்ம இப்போ மல்டிப்ளை பண்ணணும் ஸோ மல்டிப்ளை பண்ண முடிஞ்சிச்சுன்னா மல்டிப்ளை பண்ணலாம் இல்லைனா க்ராஸில் கூட நம்ம கட் பண்ணிக்கலாம் ஓகே ஸோ இப்போ 3 நம்ம இங்கே கட் பண்ணிடலாம் அப்போ இங்கே வெறும் 3 மட்டும் வரும் ஓகே ஸோ இங்கே 3 இங்கேயும் 3 நம்ம கட் பண்ணிடலாம் இங்கேயும் 3 நம்ம கட் பண்ணிடலாம் அப்போ பேலன்ஸ் என்ன இருக்குது 7, 2, 3 எல்லாமே நம்ம மல்டிப்ளை பண்ணணும் எல்லாமே ப்ராக்கெட்டில் இருக்குது ஸோ 7 into 2 14 14 into 3 42 ஸோ -42 இங்கே நெக்ஸ்ட் வந்து 6A நம்ம கட் பண்ணிடலாம் இங்கே 10 2 இருக்குது ரெண்டே நம்ம மல்டிப்ளை பண்ணணும் ஸோ 10 into 2 20 ப்ளஸ் 20 ப்ளஸ் இங்கே வந்து 2 வையும் 2 வையும் நம்ம கட் பண்ணிடலாம் அப்போ 11 மட்டும் இருக்கும் ஸோ ப்ளஸில் இருக்கிற நம்பரை மட்டும் ஃபஸ்ட்டு நம்ம எழுதிடலாம் 3 plus 20 plus 11 minus 42 ஸோ 3 plus 20 23 23 plus 11 34 ஸோ 34 minus 42 ஸோ 34 minus 42 8 minus 8